ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம். அதாவது நம்ம உடலில் எப்போ சளி, இருமல், காய்ச்சல் வரும் அப்படிங்கிறத நம்மளால் கணிக்கவே முடியாது. இது எல்லாமே மழைக்காலத்தில் வரும் அப்படின்னு பலர் தப்பாகவே நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாதுங்க. யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் வரக்கூடிய ஒரு உடல்நல குறைபாடு தாங்க சளி, இருமல், காய்ச்சல் போன்ற தொந்தரவுகள். ஸோ உங்களுக்கும் சட்டுன்னு சளியோ இருமலோ வந்து தொந்தரவு கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு இந்த சிம்பிளான கஷாயத்தை மட்டும் வச்சு குடிச்சு பாருங்களேன். ஒரே நாளில் உங்களோட நெஞ்சில் கோர்த்திருக்கிற கட்டியான சளி ஒட்டு மொத்தமாக இலகி வாய் வழியாவோ இல்லைன்னா மலம் வழியாவோ வெளியேறிடும். ஸோ ஒரே நாள்லையே நிவாரணம் தரக்கூடிய அந்த சூப்பரான கஷாயம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்த்து தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. அதாவது நம்ம உடலில் எப்போ நோய் எதிர்ப்பு சக்தி குறைய ஆரம்பிக்குதோ, வலுவிழக்குதோ, அப்போ வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய வைரஸ், பாக்டீரியா, ஃபங்கஸ் எல்லாமே நம்ம உடலுக்குள்ளே ரொம்பவே ஈஸியாக நுழைஞ்சிரும். ஸோ அப்படி நுழையக்கூடிய வைரஸால் நம்மளோட மார்பகத்தில் கட்டியான சளி உருவாகும். அதனால தான் உங்களுக்கு அடிக்கடி இருமல், தொண்டையில் வலி, தொண்டை புண் போன்ற பிரச்சனைகள்லாம் வரும். ஸோ தொண்டை கரகரப்புக்கு காரணமாக வைரஸ் இருக்குதுங்க. ஸோ உங்களுக்கு இருக்கக்கூடிய சளியவும் இருமலையும் கட்டுப்படுத்த நீங்கள் இந்த ஒரு இலையை பயன்படுத்தினாலே போதும். அது வேறு எதுவுமே கிடையாதுங்க. கொய்யா இலை தான். கொய்யா மரம் வந்து நிறைய வீடுகளில் இருக்கும். ஸோ நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரே ஒரு கொய்யா இலை இருந்தாலே போதுமானது. இந்த கொய்யா இலையில் வந்து விட்டமின் சி சத்து, நார்ச்சத்து அதிக அளவில் நிறைஞ்சி இருக்குது. ஸோ இது வந்து இயற்கையாகவே நம்ம உடலில் நல்ல ஒரு இம்யூனிட்டி சிஸ்டத்தை உருவாக்கும். ஸ்ட்ராங் இம்யூனிட்டி சிஸ்டம் இருந்தாலே நமக்கு அடிக்கடி சளி, இருமல் போன்ற பிரச்சனைகள் வரவே வராது. சளி, இருமல் இருக்கிற டைமில் சத்தியமாக எல்லாத்துக்குமே தொண்டை புண்ணும் வர ஆரம்பிச்சிடும். ஏன்னா தொண்டையில் தான் இருந்து அந்த வைரஸ் எல்லாமே நம்மளோட நுரையீரலுக்கு போகும். ஸோ தொண்டையிலே உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பிச்சிடும். அதனால் தொண்டையில் இருந்து உங்களோட மார்பு கூட்டு வரைக்கும் இருக்கக்கூடிய சளியை இழக்கிறதுக்கு நீங்கள் தாராளமாக கொய்யா இலையை பயன்படுத்தலாம். இந்த கொய்யா இலை ஒரு எண்ணம் எடுத்துக்கோங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய ஒரு இலையை எடுத்துட்டு அதுக்கு நடுவில் இருக்கக்கூடிய காம்பை நீங்கள் பிச்சிடுங்க. பிச்சுட்டு அந்த இலையை நல்லா 2-3 கிள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இப்போ கொய்யா இலை தயாராக இருக்குது. அடுத்து நான் எடுத்திருக்கிற 2வது பொருள் வந்து இஞ்சி. 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துட்டு அதை ஒரு சின்ன உரலில் போட்டு நல்லா இடித்து பேஸ்டாக்கி எடுத்துக்கோங்க. இஞ்சிலையுமே அதிக அளவில் நார்ச்சத்து இருக்குது, விட்டமின் சி சத்து இருக்குது. விட்டமின் சி சத்து நம்ம உடலுக்கு ரொம்பவே அவசியமானது. அது நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்டர் பண்ணும். நம்ம நுரையீரல் சம்பந்தமான அனைத்து வியாதிகளையும் போக்கக்கூடிய தன்மையுடையது. சளி, இருமல், மூக்கடைப்பு, மூச்சு திணறுதல், மூச்சுக்குழாய் அலர்ஜி, தொண்டை புண், தொண்டை வலி, தொண்டையில் சேர்ந்திருக்கக்கூடிய வைரஸ், பாக்டீரியா எல்லாத்தையுமே அழிக்கக்கூடிய தன்மை வந்து இஞ்சியில் நிறைஞ்சி இருக்குது. ஸோ இப்போ நான் 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே இருக்கக்கூடிய தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ சின்ன உரலில் போட்டு இடித்து பேஸ்டாக்கி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் நம்ம முதல்ல 1-2 கிள்ளி வச்சுருக்கக்கூடிய கொய்யா இலை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கடைசியாக இதில் 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை அடுப்பில் வச்சு நம்ம கொதிக்க விடலாம். தண்ணி நல்லா சுண்டணும். 200 ml தண்ணி சுண்டி 100 ml அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு நம்ம சுண்ட வைக்க போகிறோம். ஸோ அடுப்பை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த தண்ணி ஓரளவுக்கு சூடானதும் இதில் கொஞ்சமாக 1 பிஞ்ச் அளவுக்கு மட்டுமே மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறோம். மஞ்சளில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான குணங்களும் நம்ம உடலில் வரக்கூடிய எல்லா விதமான வியாதிகளையும் குணமாக்கும். குறிப்பாக வைரஸ், பாக்டீரியாவை அழிக்கக்கூடிய ஆன்டிபாக்டீரியல், ஆன்டிவைரல்
ப்ராப்பர்ட்டி வந்து இந்த மஞ்சளில் நிறைஞ்சி இருக்குது. ஸோ இது வந்து நம்மளோட சளி இருமலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய வைரஸை உடனடியாக அழிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணும். ஸோ நீங்கள் வந்து கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டுமே இதில் மஞ்சள் சேர்த்துருங்க. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லாவே கொதிச்சு வந்துடுச்சு. இது வந்து இன்னும் கொஞ்சம் வச்சிருங்க, சுண்டட்டும். நம்ம எடுத்துருக்கிற 200 ml தண்ணி பாதி அளவாக, அதாவது 100 ml அளவுக்கு வரணும். ஸோ இது இன்னும் கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம இதை ஒரு டம்ளரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இதோ நம்மளோட ரெமெடி ரெடி. இதை வந்து நீங்கள் எப்போ சாப்பிடணும் அப்படின்னா, காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றில் தான் சாப்பிடணும். ஏன் அப்படின்னா, காலையில் எந்திரிச்ச உடனே நம்மளோட உடல் உறுப்புகள் ரொம்ப ஸ்பீடாக செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ அந்த டைமில் இந்த கஷாயத்தை நீங்கள் வெறும் வயிற்றில் சாப்பிடும் பொழுது அது வந்து உங்களோட மார்பகத்தில், அதாவது நெஞ்சில் கோர்த்திருக்கக்கூடிய கெட்டியான சளி எல்லாத்தையுமே ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயே இலக்கி உங்களோட மலம் வழியாவோ இல்லைன்னா வாய் வழியாவோ வெளியேற்றும். அந்த அளவுக்கு ரொம்பவே எஃபெக்டிவான பவர்ஃபுல்லான ரெமடி தான் இந்த ரெமடி. இந்த ரெமடியால் உங்களுக்கு எந்த விதமான பக்க விளைவும் உண்டாகாது. உடல் ஆரோக்கியம் அதிகரிக்கும். தொண்டை கரகரப்பு, தொண்டை வலி, தொண்டை புண் போன்ற பிரச்சனை இருக்கிறவங்களும் தாராளமாக இந்த ரெமடியை எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து உங்களோட நுரையீரலில் அடைஞ்சி இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கட்டியான மார்பு சளியவும் இலக்கி வெளியேற்றும். இருமலுக்கு காரணமாக இருக்கக்கூடியது சளி தான். ஸோ சளி ஆட்டோமேட்டிக்காக வெளியேறும் பொழுது இருமலும் தானாகவே கட்டுப்படும். சளி, இருமல், தொண்டை சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறவங்க, மூக்கடைப்பு, மூச்சுக்குழாய் அலர்ஜி போன்ற தொந்தரவு இருக்கிறவங்க இந்த சிம்பிளான கஷாயத்தை வச்சு குடிச்சு பாருங்கள். ஒரே நாளில் உங்களுக்கு நிவாரணம் கிடச்சிரும். ரொம்பவே ஈஸியான கஷாயம், ஆனால் உடல் நலத்தை 100% மேம்படுத்தும். சளி இருமலை 100% குணமாக்கக்கூடியது. ஸோ நீங்களும் இந்த கஷாயத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான எஃபெக்டிவான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ண மறக்காதீங்க. இந்த பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கண்டிப்பாக கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் உங்களோட ரிசல்ட்டை பார்த்து மற்ற வியூவர்ஸும் இதை ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, அவங்களுக்கும் பெனிஃபிட் கிடைக்கும். இது போன்ற ஹெர்ப், ஹெல்த், பியூட்டி ரிலேட்டடான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி சப்ஸ்கிரைப் பண்ணுறதுன்னு கேட்கிங்களா? கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அது பக்கத்திலே இருக்கிற பெல் பட்டனையும் எனேபிள் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பை ஃப்ரெண்ட்ஸ்.